Hi guys, welcome to Mithun Vlogs. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ்ல மேல் ஃபீமேல் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றத பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணலனா மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்துரும். அப்புறம் லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க. மறக்காம கமெண்ட்டும் பண்ணிருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழ கமெண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. அப்புறம் என் தம்பி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி Subscribe பண்ணிருங்க. ஓகே வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாத்தீங்கன்னா எப்படி மேல் கண்டுபிடிக்கிறதுன்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். மேல் வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ நோஸோட இருக்கும். இப்போ நான் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிறதுல காட்டுறேன், சர்க்கிளும் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதில் ப்ளூ நோஸ் வச்சுருக்கிறது வந்து மேல். ப்ளூ நோஸ் இருக்கும், கொஞ்சம் சைஸும் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும் மேலில். இப்போ இதில் பாருங்கள், உங்களுக்கு ஏரோ மார்க் போட்டு காமிச்சிருக்கேன் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஃபீமேலுக்கு எப்போவுமே இதே மாதிரி எல்லோஷாலாம் இருக்காது. சில டைம் ஒயிட்டாகவும் இருக்கும், ஒயிட்டாக தான் மோஸ்ட்டாக இருக்கும், எல்லோ தான் எப்போயாவது ரேராக இருக்கும். இதை வச்சும் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கு நான் சர்க்கிள் பண்ணி காமிச்சிருக்கேன். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் ஒயிட்டாக தான் இருக்கும் ஃபீமேல் வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பேர் பஜ்ஜீஸ் போட்டிருக்கேன். இதில் பாருங்கள், மேல் தான் கம்பேர் பண்ணும்போது பெருசாக தான் இருக்கும். நான் இப்போ சர்க்கிள் பண்ணியும் காட்டிடுறேன் உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன குவிஸ் மாதிரி வைக்கிறேன். இல்லை மொத்தம் எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் இருக்குன்னு கரெக்டாக கெஸ் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ உங்களுக்கு ஆன்சரும் சொல்கிறேன். நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? ஓகே, சூப்பர். ஓகே, இந்த வீடியோவில் யார் வின்னருன்ட்டு நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. கீழே நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக ஏமாற்றாமல் சீட்டிங் பண்ணாமல் சொல்லுங்கள். ஜெயிச்சவங்களோட நேமை நம்ம வந்து நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோவில் டிஸ்பிளே பண்ண போகிறோம் கமெண்ட்டோட சேர்த்து. ஓகே, மறக்காமல் சீட்டிங் பண்ணாமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. டாடா பாய்.